வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சனிப்பம் சேனலில் வந்து நியூ ஹோலண்ட் டிராக்டருங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா புதிய 5 கொத்து கலப்பைங்க. அது கூடவே வந்து புதிய புஸ்டைப் கலப்பை 9 கொத்து கலப்பை, அது கூடவே ஒரு ரொட்டவேட்டருங்க, கூடவே ஒரு புது பெட்டிங்க. அனைத்துமே வந்து கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சனிப்பம் சேனல் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சனிப்பம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த 45 வத்து நியூ ஹோலண்ட் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2011 மாடலுங்க. நல்ல குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஓனர் தானுங்க. வண்டி வந்து ஒரிஜினல் பெயிண்ட் வந்து எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. தேர் ஓடாத வண்டிங்க. இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு டூயல் டச் ஆப்ஷனும் வந்துடுங்க. அதே மாதிரி பிடிஓ வந்து 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓங்க. இந்த வண்டியினுடைய தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1500 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்டதுங்க. இந்த டிராக்டரினுடைய பிடிஓ அவுட்புட் பவர் அப்படின்னு பார்க்கும்போது 37.5 ஹெச்பி அளவு கிடைக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 36 பிளேடு ரொட்டவேட்டரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் வந்து சிறப்பாக பண்ணி செஞ்சுக்கலாங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய நியூ ஹோலண்ட் 45 கொத்து டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூட பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு 5 கொத்து கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பான கலப்பை, ஏடெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. இந்த கலப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து புஸ்டைப் கலப்பைங்க. இந்த கலப்பையும் 1.5 ஆமு நல்லா ஹெவி டைப்பான கலப்பைங்க. மண்ணிலேயே போடாத புதிய கலப்பைங்க. இதை தொடர்ந்து ஒரு 36 கத்தி அம்மன் ரொட்டவேட்டருங்க. மல்டி கியர் கொண்ட ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு ரொட்டவேட்டரில் எந்த விதமான குறையும் இல்லாமல் நல்ல தெளிவான மெயின்டெனன்ஸில் ரொட்டவேட்டர் இருந்துங்க. 18 மாடல் ரொட்டவேட்டருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கட்டு டைப் பெட்டிங்க. சைடு வந்து 4 mm சீட்டுங்க, கீழே வந்து 6 mm சீட்டு, குறுக்காங்கில் வந்து 18 ஆங்கில் போட்டிருக்காங்க. நல்லா ஹெவியான கட்டு டைப் பெட்டிங்க. உங்களுக்கு சிங்கிள் டோர் கொண்ட பெட்டிங்க. இப்போ டயர் பாயிண்ட்டு எல்லாமே பார்த்துக்குங்க. நல்லா தெளிவாக இருக்குது பெட்டியும். நல்ல கண்டிஷனான புத்தம் புது மண்ணிலே போடாத பெட்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லுமே ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடி லிங்க்கும் கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் பேஜையும் அப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயே எல்லா டீட்டெயிலுமே இருக்குங்க. இந்த வண்டி தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு கூட விலை பேசிட்டுருக்கலாம். 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. நல்லா புத்தம் புது கண்டிஷனில் டயர் பாயிண்ட்டும் இருக்குதுங்க. அனைத்து பொருட்களும் வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் எருக்களந்தோட்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் விவசாயிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு வண்டி 2 கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் அனைத்துமே வந்து ஒட்டுமொத்தமாக கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,10,000 ரூபாய் கேட்குறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. வண்டி மட்டும் வேணும் அப்படின்னா 3,60,000 ரூபாய் கேட்குறாருங்க. இல்லை விவசாய உபகரணங்கள் உங்களுக்கு 5 கலப்பை தனியாக வேணும், 9 கொத்து கலப்பை தனியாக வேணும், இல்லை ரொட்டவேட்டர் வேணும், இல்லைன்னா ட்ரெய்லர் வேணும், உங்களுக்கு என்ன விவசாய உபகரணங்கள் தேவையோ உங்களுக்கு தேவை எறிஞ்சு கொடுத்துருவாருங்க இந்த விவசாயி. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவாருங்க. உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். தேவை இருக்கிற விவசாயிகளை வந்து இந்த உபகரணங்களோ வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.